5 ஆவாரம்பூ மென்று சாப்பிடும்போது உடம்புல எங்கே புண்ணு இருந்தாலும் ஆறும், காயம் வந்து விரைவில் ஆறும். சுகர்னால புண்ணு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைம்லேயும் நம்ம வந்து ஆவாரம்பூ சாப்பிட்டுக்கலாம். அதை சூப் மாதிரி செஞ்சு குடிக்கலாம், அதை பொடி சாப்பிட்டுடலாம். அந்த சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தி சர்க்கரை நோயால் புண்ணு ஆறாமல் இருக்கும் பார்த்தீங்களா, நீண்ட நாள் புண்ணு ஆறாமல் இருந்தால் அந்த புண்ணுக்கு வந்து இந்த ஆவாரம்பூ சாப்பிடும்போது உள்ளுக்குள்ளே சாப்பிடும்போது நமக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதை வந்து விடுபடலாம்.